हरे कृष्णा शिवगामी माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆமா, ஏன் இன்னைக்கு லேட் எல்லாரும்? இன்னைக்கு 5:33 ஆயிடுச்சுமா. யாருமே வரலையே. அதான் சொல்றேன், யூஸ்வலா வருவாங்க இல்லையா நேரத்துக்கு. மீனாட்சி மாதாஜி. மீனாட்சி மாதா ஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆமா, हरे कृष्णा माता जी. ஆமா. நீங்க 2 பேரும் படிக்கிறீங்களா? சிவகாமி மாதாஜி அண்ட் மீனாட்சி மாதாஜி. நம்ம இது வரைக்கும் படின ஸ்லோகங்கள்லாம் படிங்க. ஓகே மாதாஜி. ओके माता जी. ஓம் பூர்ணம் ஓம் பூர்ணம் மத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. மீனாட்சி மாதாஜி படிக்கலையா? படிக்கிறேன். இப்ப செகண்ட் ஒன் இதை படிங்க மாதாஜி. ईशावास्यां हिदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् देने देने पुञ्जिता मा कृतः कस्य स्विद्दनम्. हरे कृष्णा. कुर्वन्वेह कर्माणि जिजीविषेच्छदं சமாகம் समाह एवं द्वैनं यदेदोस्ति न कर्म लिप्यते नरे. असुर्या नाम ते लोका अन्धेन तमसावृताः तामस्ते प्रेत्या पिगच्छन्ति एके सात्महने हनो जनाः. एके सात्महनो जनाः. हरे कृष्णा. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. अनेजत्येगं मनसो जवियो नैन देव आप्नुवान् पूर्वम् अर्षत् तद्दवादोन्यान् अत्येति दृष्टात् तस्मिन् अबो मदाच्छ्रिव तदादि. तत् येजति तन्नैजति तद्दूरे तत्त्व अन्धिके तत्तन्द्रस्य सर्वस्य तत्तु सर्वस्यास्य बाह्यतः. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. यस्तु सर्वाणि भूतानि आत्मनि एवनुपश्यते सर्वभूतेषु सात्मानं तदो न विजुगुप्सते. यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूद्विजानतः तत्र को मोहः क सोह एकत्वम् अनुबध्यतः. सपर्यक् शुक्रम् अगायम् अवर्णम् अस्नाविरं सुत्तम् अभावित्तं सुवीर्मणिषु परिभू स्वयंभूर् यदा तत्योदार्मान्व्यताच् साच्वदीप्यः सामप्यः. அந்தம் தமக பிரவிஷ். இன்னைக்கு ஸ்லோகம் இது. அந்தம் தமக பிரவிசந்தி ஏ அவித்யாம் உபாசதே வித்யாம் உபாசதே ததோ பூய இவதே தமோ யவு வித்யாயாம் ரதா. ஓகே, அந்தம் தமக பிரவிசந்தி ஏ வித்யாம் உபாசதே ததோ பூய இவதே தமோ யவு வித்யாயாம் ரதாக. அந்தம் தமக பிரவிசந்தி ஏ அவித்யாம் உபாசதே ததோ பூய இவ தே தம்மோ யவோ வித்யாயாம் ரதாக. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. अन्तं तमः प्रविशन्ति यो अविद्यामुपासते तदो भूय इव तमो यवो विद्यायं रदः. हरे कृष्ण. हरे कृष्ण. हरे कृष्ण. अन्तं तमः प्रविशन्ति यो अविद्यामुपासते तदो भूय इव दे तमो यवो विद्यायं रदः. हरे कृष्ण.
हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இருக்காங்க. இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த கிளாஸ்ல எடுக்கிறச்சே படிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இஸ்கான் மங்களூர் சார்பாக எல்லாரையும் ஈஷோபனிஷத்து ஸ்லோகம் 9 படிக்கிறதுக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். முதல்ல பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நமோ ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூரியபாதி பாश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு ஈஷோபனிஷத்துல ஸ்லோகம் 9 படிக்க போறோம். அஞ்ஞானத்தையும் புரளி அறிவையும் விளக்கி அவை ஆன்மாவை மேலும் இருளில் தள்ளுவதாக கூறுகிறது. ஓகே, ஆவித்யா வித்யா அதுல வருது இல்லையா, அந்த ஸ்லோகம் வரும்போது படிச்சுக்கலாம். இந்த ஸ்லோகம் அஞ்ஞானத்தை பின்பற்றுவோர் ஆழமான இருளில் விழுவதும் அறிவு என்று கருதப்படும் புரளி அறிவு. புரளி அறிவுங்கிறதுக்கு என்ன இது, இந்த டேர்ம் டெக்னிக்கல் டேர்ம் அவித்யா. ஓகே, அவித்யா அதை விட மோசமான இருளை ஏற்படுத்துவதும் விளக்குகிறது. இது கர்மயோகத்துடன் பகவதி உபாசனையை இணைத்து கிரம முக்தியை அடைய வழிகாட்டுகிறது. இதுல ஆழமான பொருள் என்ன? அஞ்ஞானம்னா அவித்யா பொருள் உலக பந்தனங்களை ஏற்படுத்தி பிறவி மரண அந்த சுழற்சியில் இழுக்கிறது. அதே சமயம் புரளி அறிவுனா வித்யா என்று தவறாக நம்பப்படுவது அதை மேலும் தீவிரப்படுத்துகிறது. உண்மையான அறிவு மட்டும் ஆன்மாவை பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும். மற்றவை தொழில்நுட்பம் அல்லது உலக அறிவாக தோன்றினாலும் அவை அஞ்ஞானமே. இது ஈஷோபனிஷத்தின் மையப்பகுதி. அதாவது ஈஷோபனிஷத்தின் மையப்பகுதிங்கிறது என்னென்ன ஸ்லோகங்கள் 9-14 வரைக்கும். ஓகே, கர்மாவும் பக்தியும் இணைந்த வாழ்க்கை முறையை வலியுறுத்து. கர்மாவோட பக்தியும் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது வலியுறுத்துகிறது. இன்னைக்கு ஈஷோபனிஷத்து ஸ்லோகம் 9 படிக்கிறோம். வேதம் வழங்கும் அறிவு. ஓகே, இதுல 9-11 மொத்தம் 9-14 வரைக்கும் முழுமையானவர் மற்றும் உறவினரை பத்தியெல்லாம் பார்ப்போம். 9-11ங்கிறது முழுமையான அறிவினை அடையும் விதிமுறைகள் எப்படிங்கிறத பார்த்துக்கலாம். 12-14 வரைக்கும் இன் டர்ம்ஸ் ஆஃப் பரமபுருஷ பகவானின் பக்தி வழிபாட்டின் விதிமுறைகளை பார்க்க போறோம். அது 12-14. ஸோ இப்போ 9-11ங்கிறது என்ன? அது கடவுள் பற்றிய ஞானம் மற்றும் ஞானமின்மை, வித்யா அண்ட் ஆவித்யா ஆகியவற்றை ஒப்பிட்டு ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு முக்கியமா ஞானம்னா என்ன, ஞானமின்மைனா என்ன, ஒப்பிட்டு அது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு, அதாவது கம்பேரிசன் அண்ட் டிஃபரன்ஸும் தெரியும். ஒவ்வொன்று அது பின்பற்றுபவர்களுக்கான அந்தந்த இலக்குகள் விதிமுறைகள் தான் சொல்லப்படுகிறது இந்த ஸ்லோகத்துல. கிருஷ்ணரை பற்றிய ஞானம் இல்லாத 2 வகையான உயிர்வாழிகளை பற்றி மந்திரம் 9 விவாதிக்கிறது. அறியாமையில் இருப்பவர்கள் மற்றும் பௌதீக கல்வியே அறிவின் இறுதி இலக்கு என்று நினைத்து அதனை பின்பற்றுபவர்கள். ஸோ பௌதீக கல்வியை மாத்திரம் இருந்தா மாத்திரம் போதாது, அது அறியாமையில தான் இருக்கா. அதாக்க இதோட ஆன்மீக அறிவும் அவளுக்கு கூட வருங்கிறது அவளுக்கு தெரியாது. 2 வகையான மக்களும் இறைவனின் உரிமையை புறக்கணித்து அதன் விளைவாக அறியாமையின் இருண்ட பகுதிகளுக்கு தள்ளப்படுகிறார்கள். அறியாமை மற்றும் தவறான அறிவை வளர்ப்பதன் விளைவுகளை மந்திரம் 9 விவரிக்கிறது. ஓகே, உண்மையான அறிவு இந்த இரண்டையும் விட வேறுபட்ட பலனை தருகிறது என்பதை மந்திரம் 10 விளக்குகிறது. உண்மையான மற்றும் மாயையான அறிவுக்கு இடையில் பாகுபாடு காட்டும் செயலில் ஒரு தீரரின்
வழிகாட்டுதலை பெற வேண்டியதன் அவசியத்தையும் 10வது ஸ்லோகத்தில் வலியுறுத்தப்படுது. 11வது ஸ்லோகத்தில் என்ன சொல்லப்படுறது? ஜடசக்தியை கடந்து மான்மின்மையை அடைய ஜட மற்றும் ஆன்மீக அறிவின் ஒப்பீட்டு நிலைகளை ஒருவர் எவ்வாறு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை 11வது விவரிக்கிறது. 9ல இருந்து 11 3த்துக்கும் ஒரே இதுதான். அது எப்படி விவரிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஓகே, இந்த ஸ்லோகம் படிக்கலாம். அந்தம் முதல்ல அந்தம் சொல்லணும். அந்தம் தம பிரவிசந்தி ஏ வித்யாம் உபாசத்தே ததோ பூய இவ தே தமோ யவு வித்யாயாம் ரதாக. ஓகே, அந்தம் தமக பிரவிசந்தி ஏ வித்யாம் உபாசத்தே ததோ பூய இவ தே தமோ யவு வித்யாயாம் ரதாக. இந்திராணி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் 9. அந்தம் தமக பிரவிசந்தி ஏ அவித்யாம் உபாசதே ததோ பூய இவ தே தமோ யவு வித்யாயாம் ரதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ யாராவது படிக்கிறீங்களா? ரவிசங்கர் மாதாஜி படிக்கிறீங்களாமா? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி யாருக்க படிக்கணும்னா படிங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிமா. ஸ்லோகம் 9. அந்தம் தம பிரவிசந்தி ஏ வித்யாயாம் உபாசதே ததோ பூய இவ தே தாமோ ய உப உ வித்யாயாம் ரதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல இங்க முதல்ல அந்தம்னு சொல்லக்கூடாது. அந்தம் டிஹெச் சொல்லுவோம். அதனால அந்தம் சொல்லுவோம். அந்தம் தம இது த. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நீ யாராவது சொல்றீங்களாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி சொல்றீங்களா? ஸ்கிரீன் ஒரு நிமிஷம். ஸ்லோகம் 9. ஹரே கிருஷ்ணா. அந்தம் தம பிரவிசந்தி ஏ வித்யாம் உபயாசதே ததோ பூய இவ தே தாமோ யவு வித்யாயம் ரதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வித்யாயாம் ரதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுக்கு என்ன மீனிங் என்ன? அறியாமையை சார்ந்த செயல்களின் பார்ப்பட்ட கலாச்சாரத்தை மேற்கொள்பவர்கள் அறியாமை என்னும் இருள்மிக்க உலகிற்குள் பிரவேசிக்கிறார்கள். ஓகே, அறியாமை தெரியாம எத்தனை காரியங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கலாச்சாரத்தை மேற்கொண்டவெல்லாம் எதை ஃபாலோ பண்ற? அறியாமை என்னும் இருள்மிக்க உலகிற்குள் பிரவேசிக்கிறார்கள். போலியான அறிவை சார்ந்த கலாச்சாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலையை அடைகிறார்கள். இன்னும் போலியா இருக்கா அந்த மாதிரி அறிவை போய் ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே இருக்கிறவெல்லாம் இன்னும் அதை விட இன்னும் கேவலமா இருக்கா. ஓகே, இந்த இதுல மீனிங் என்னன்னா முக்கியமா வித்யா அவித்யா ஆகிய ரெண்டையும் இந்த மந்திரம் ஒப்பிடுகிறது. அவித்யா எனப்படும் அறியாமை, அவித்யானா அறியாமை, வித்யானா அறியறது ஞானம். ஓகே, அறியாமை ஐயமின்றி அபாயகரமானதாகும். ஆயினும் வித்யா எனப்படும் அறிவானது தவறானதாக அல்லது தவறாக வழி நடத்தப்பட்டதாக இருக்கும் போது அது மேலும் அபாயகரமாகிறது. புரியுறதா? வித்யானா என்ன, அவித்யானா நல்லா இதுவா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சு நல்லா பண்ண முடியும். வித்யாங்கிறது என்னது? வித்யாங்கிறது அறிவு. அது தவறானதாகவும் தவறாக வழி நடத்தப்படுறது. ஓகே, அது அபாயகமானதுன்னு சொல்றா. அதுதான் இது வித்யா. ஓகே, அவித்யாங்கிறது என்ன? அந்த அறியாமை ஐயமின்றி அதை விட இன்னும் ஜாஸ்தியா தான் அவித்யா வருது. ஓகே, வேற ஏதாவது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றீங்களா இதை? ஈசோபனிஷத்தின் இந்த மந்திரம் முந்தைய காலகட்டங்களை காட்டிலும் தற்போதைய சூழ்நிலைக்கு மிகவும் பொருத்தமானதாகும். நவீன நாகரிகம் அனைவருக்கும் கல்வி வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பெற்றுள்ளது. நல்ல கல்வியெல்லாம் எஜுகேஷன்லாம் நல்லா தான் இருந்துருக்கு இல்லையா? இப்போ ஆயினும் விளைவு யாதெனில் மக்கள் முன்பை காட்டிலும் மிகவும் மகிழ்ச்சியற்றவர்களாகவே வாழ்கிறார்கள். முன்னாடி காலத்துல எல்லாம் அறிவு எஜுகேஷன்லாம் கம்மியா தான் இருந்தது. இருந்தாலும் அந்த காலத்துல வில்லேஜ்ல உட்கார்ந்து கிராமத்துலயும் இதுலயும் கரைச்ச இருக்கிற பைசாவை வச்சுன்னு சந்தோஷமா தான் வாழ்ந்தா. இப்போ நமக்கு நிறைய நல்லா படிச்சு கிடிச்சு நிறைய எஜுகேஷன்
எக்ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்கு. எல்லாருமே டாப் ரேங்கர்ஸ் அது இதுன்னு எல்லாம் வாங்கிட்டு ஐஐடியில படிக்கிறா, அதுல படிக்கிறா, எல்லாத்தையும் பண்ணி பணம் சம்பாதிக்கிறதுனா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. 5 லட்சம் 10 லட்சமே பர் மந்த் இந்த ஊர்லயே வாங்கிட்டு இருக்கா. இந்தியாவில இருந்துட்டே வாங்கிட்டு இருக்கா. எல்லாத்தையும் வாங்கினாலும் யாராவது நிம்மதியா சந்தோஷமா இருக்காளா? முன்னாடி இருந்த காலத்துல அந்த காலத்துல இருந்தவாளை விட கொஞ்சமா சம்பாதிச்சிருந்து இருந்தவாளை விட இப்ப நம்ம சந்தோஷமா இருக்கோமா? இல்லை. மகிழ்ச்சியற்றவர்களாகவே வாழ்கின்றனர். ஓகே. வாழ்வின் மிக முக்கிய பகுதியான ஆன்மீக அம்சத்தை தவிர்த்து விட்டு பௌதிக முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுவதே இதற்கான காரணம். அந்த காலத்துல எல்லாம் என்ன, காத்தால எழுந்துட்டா சாமிக்கு விளக்கேற்றணும், பூஜை பண்ணணும், எல்லாத்தையும் அதை வச்சிருந்துப்பா. சாமிக்கு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணிட்டு இப்பெல்லாம் எல்லாம் படிச்சிருக்கோம், எல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு போறோம், படிக்கிறவா எல்லாமும் ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் போறது. அதுக்கெல்லாம் போகும்போது அவளுக்கெல்லாம் இந்த பூஜை பண்றதுக்கு இதுக்கெல்லாம் எங்கெந்த நேரம் வச்சுக்கிறா, உனக்கையும் வச்சுக்கிறது இல்லை. அதனால அதுதான் இந்த முன்னேற்றத்துக்கு இந்த சந்தோஷம் இல்லாததுக்கு காரணம் என்ன? ஆன்மீகத்துல அவ முக்கியத்துவம் வழங்குவது இல்லை. அதுதான் ரீசன். ஓகேயா? இது இதுல இது பகவத்கீதையில 7.15 ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. 7. நிறைய ஒரு 5-6 ஸ்லோகம் வருது இருக்கு. இப்போ ஒரு ஸ்லோகம் பார்க்கலாம். நாமாம் துஷ்கிருதனோ முகா பிரபத்யந்தே நாரதம் மாயா பகிருதி ஞான ஆசுரம் பாவம் ஆசுதா. அதாவது இதுல படிச்சிருக்கோம், அந்த மூடர்களும் அறிவற்றவர்களும் மாயையால் அறிவை இழந்தவர்களும் ராட்சச சுபாவத்தை பின்பற்றுபவர்களும், ராட்சச சுபாவம்னா என்ன, தமோ குணத்தில் இருக்கிறவாலும் என்னை சரணடைவது இல்லை. அந்த ராட்சச சுபாவத்தில் இருக்கிறால எப்படி அவளுக்கு போய் பகவானை பின்பற்ற முடியும்? அவ அவளோட தூங்குற டைமே ராத்திரி 11 மணிக்கு மேலதான் அவ பார்ட்டிக்கெல்லாம் போவா. போயிட்டு அட்டன் பண்ணிட்டு ராத்திரி அவ தூங்குற டைமே 2 மணிக்கு மேலதான். அவ காத்தால எழுந்து மங்களாரத்தி பார்த்து பகவானை நினைச்சு ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்ணி இதெல்லாம் அவளுக்கெல்லாம் இங்கிருந்து தெரியாது. அதனால அவள்தான் சரணடைகிறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த வசனம் பகவானின் தெய்வீக சக்தியால் ஏமாற்றப்பட்டவர்கள் ஞானம் இழந்ததாலும் மோசமான சுபாவத்தினாலும் பகவானை அணுகுவதில்லை என்று கூறுகிறது. இந்த பௌதிக உலகத்துல ரொம்ப இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம ஆச்சாரமா இருந்துட்டு பகவானை இருந்துட்டு எல்லாம் பண்ணினாக்க அது ரொம்ப நிறைய படிச்சவெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கா, எல்லாரும் ஒரு மெஜாரிட்டி என்ன பண்ற, எல்லாருமே சேர்ந்து பார்ட்டிக்கு போறது, இந்த மாதிரி இதுலதான் மாடர்னா இருக்கணும், ட்ரெஸ் பண்ணிக்கிறதுலேருந்து பாருங்க எல்லாம் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு எல்லா காலங்கள். அந்த மாதிரி இருந்தது. அப்படி இருந்தாதான் இது அப்படின்னு யாராவது இருந்தாலும் அவளை பார்த்து கலாட்டை பண்ணி கேலி பண்ணிட்டு அந்த மாதிரி ஆன்மீகத்துல போய் இப்படி பண்றதுகள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் இருக்காது. அதனால அவளும் சந்தோஷமா இல்லை, யாராவது பண்றவாளையும் சந்தோஷமா இருக்கப்படுறது இல்லை. அதுதான் இப்போ நம்ம இந்த கலியுகத்துல பார்த்துட்டு இருக்கோம் கண்ணால. ஸோ பகவத்கீதை 7.15 சொல்லியிருக்கு, முழுமையான புலனுகர்ச்சியில் ஈடுபட்டுள்ள மக்கள் மூடர்கள் அல்லது கழுதைகளாவர். கழுதை என்ன பண்றது, அது ஒரு மூட்டை பொதி சொப்பிச்சுன்னு எடுத்துன்னு போறோம். எடுத்துன்னு போன உடனே அது எல்லாத்தையும் அத்தனை தூக்க முடியாத, தூக்கின்னு நடக்க முடியாத, நொண்டி நடந்து கொண்டு போய் அந்த டெஸ்டினேஷன்ல கொண்டு போய் இறக்கிறது. சாமான்லாம் இறக்கினா அப்புறம் அவன் என்ன பண்றான், அந்த ஆளு ஓனர் ஒரு புடி அதுக்கு ஏதோ சாப்பிட்றதுக்கு ஒரு புல்லோ அது ஏதோ இதை கொடுக்குறான் சொல்லி உண்டு. அவ்வளவுதான். அதுக்கோசரம் அது அவ்வளவு ஹார்டா உழைக்கிறது. ஓகே. அதனால கழுதை முட்டாள்தனத்தின் சின்னம். யாராவது முட்டாள் அப்படின்னு சொல்லணும்னா கழுதை சொன்னா போடும். புலனுகர்ச்சிக்கான பயனற்ற நோக்கத்தில் மட்டும் ஈடுபட்டுள்ளவர்கள் ஸ்ரீ ஈசோபனிஷத்தின்படி ஆவித்யாவை வழிபடுகின்றனர். அந்த மாதிரி இருக்கிறவா தான் அவளை தான் வழிபட்டுருக்கா. மேலும் கல்வியில் முன்னேற்றுகிறோம் என்ற பெயரில் இத்தகைய நாகரிகத்திற்கு உதவக்கூடிய முறையில் செயல்படுவோர் உண்மையில் புலனுகர்ச்சியில் முற்றிலுமாக ஈடுபட்டிருப்பவர்களை காட்டிலும் அதிகமான தீங்கினை ஏற்படுத்துகின்றனர். ஓகே. கல்வியில் முன்னேறுகிறோம் என்ற பெயரில் உதவி முறையில் செயல்படும் உண்மையில் புலனுகர்ச்சியில் இடம் படிச்சவங்க தீங்கினை ஏற்படுது. இறை உணர்வு பெற்ற மக்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுதல் என்பது நாகப்பாம்பின் தலையில் உள்ள மதிப்பு மிக்க ரத்தினத்தை போன்று அபாயகரமானது. இது நல்லா கவனிச்சுக்கோங்க. இது ஒரு அனாலஜினா என்ன, ஒப்புமை. அது என்ன ஒப்புமை? இறை உணர்வில் மக்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுதல். இறை உணர்வு பகவானுக்கு ஆன்மீகத்துல முன்னேறணும்னாக்க அதுல அது எப்படின்னாக்க நாகப்பாம்பின் தலையில் உள்ள மதிப்பு மிக்க ரத்தினத்தை போடுறது. தலையில ஒரு மதிப்பு மிக்க ரத்தினம் இருக்கு, அந்த மாதிரி அபாயகரமானது.
ரத்தினத்தால் அலங்கரிக்கப்பட்ட நாகப்பாம்பு அவ்வாறு அலங்கரிக்கப்படாத பாம்பை காட்டிலும் மிகவும் பயங்கரமானது. 2 பாம்பு இருக்கு. ஒரு பாம்புக்கு அலங்காரம் பண்ணாதே இருக்கு. இதுல ரத்தினத்தாலே இல்லாத இருக்கு. இந்த பாம்பை விட இந்த ரத்தினத்தோடு இருக்கிறத விட இந்த பாம்பு இன்னும் பாம்பு அலங்கரிக்கப்படாத பாம்பை காட்டிலும் சாதாரணமா இருக்கிற பாம்பை விட அலங்கரிச்ச பாம்பு அபாயகரமானது அப்படின்னு சொல்றான். ஓகே. ஹரிபக்தி ஹரிபக்தி சுதோகியர் என்னும் நூலில் இறை உணர்வு மக்களின் கல்வியானது பிடத்திற்கு செய்யப்படும் அலங்காரத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிலும் பல்வேறு இதர நாடுகளிலும் வருத்தத்தில் உள்ள உறவினர்களின் இன்பத்திற்காக பிடத்தை நன்றாக அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்து செல்லும் வழக்கம் காணப்படுகிறது. ஓகே. ஏதாவது பிணம்ங்கிறது என்ன? அதுல இருந்து ஆத்மா கிளம்பி போயிடுச்சு. ஆத்மா கிளம்பி போச்சுன்னா அந்த உடலுக்கு என்ன மதிப்பே ஒண்ணும் கிடையாது. அது இதுதான் ஆகும். அதை புதைக்கணும், இல்லைன்னா எரிக்கணும். அதுக்கு வந்து எடுத்துன்னு போகும்போது அந்த பாடியை அது உசுறு இருக்கிற வரைக்கும் தான் மனுஷா பேரை சொல்லி உங்க பேரு என் பேரு எல்லார் பேரையும் சொல்லிட்டு இருப்போம். இந்த உடம்புல இருந்து இந்த ஆத்மா போயாச்சுன்னா அது என்ன ஆகும்? உடல், பாடி, டெட் பாடி அப்படின்னே பேராயிடும். அது வரைக்கும் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் மதிப்பு நமக்கு எல்லாருக்குமே. உயிர் போயிட்டுன்னா அந்த உடம்புல இருந்து அந்த உடம்புக்கு ஒண்ணும் மதிப்பு இல்லை இல்லையா? உடம்புல அந்த ஆளோட பேரும் போயிருது மாதாஜி. ஆமா, எல்லாமே அவங்க பேர் அவ தான் படுத்துருக்குது. யாரு? ஐயோ அவ தான் படுத்துருக்க, செத்து போனாரு, அவர் தான் படுத்துருக்காரு அப்படின்னு யாராவது சொல்றோமா? அது டெட் பாடி அப்படின்னு தான் சொல்றோம். அந்த யாரா இருந்தாலுமே எத்தனைதான் குளோஸா இருக்கிறவாள் இருந்தாலும் அப்படிதான் சொல்லணும். அந்த பிணத்திற்கு செய்யும் அலங்காரத்தை அந்த படத்தை வந்து எடுத்துன்னு போறதுக்கு முன்னாடி எப்படியும் ஃபாரஸ்ட் இதுல போய் காட்டுல கொண்டு போய் எரிக்க போறோம். அதுக்கு போகும்போது ஏதாவது சும்மா இதுங்கிறால அதுக்கு போட்டு அதை குளிப்பாட்டி அதுக்கு என்ன இல்லாம பண்ணி அலங்காரங்கள்லாம் பண்ணி வேற புது வேஷ்டியோ புது புடவையோ ஏதாவது வாங்கி அதை கட்டி அதுக்கு அலங்காரம் இது பண்ணி எல்லா அலங்காரங்கள்லாம் பண்ணி தான் அழைச்சின்னு போறோம். அதுக்கு நிறைய மாலைகள்லாம் போட்டு வரவா போறவா இல்லாமல் மாலையை போடுவா எல்லாத்தையும் போட்டு எடுத்துன்னு போறோம். எதுக்காக இதெல்லாம் பண்ணணும் அவசியம் இல்லை. ஆனா எதுக்காக பண்றோங்கிறது காரணம் என்ன சொல்லியிருக்கு? ஏன் பண்றோம் அதெல்லாம்? அங்க வர என்னமா இறை உணர்வு அற்ற மக்களின் இல்லம்மா இது உறவினர்கள் இன்பங்க அவள்லாம் வராளியே, சொந்தக்காரெல்லாம் வராளியா, அவள்லாம் பார்த்துட்டு அவள்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஐயோ வாழ இதுவா தான் மரியாதையோடு தான் அனுப்புறா அப்படின்னு அவ ஃபீல் பண்ணணும். அதுக்கோசரம் தான் அந்த மாதிரி பண்றது. ஓகே. ஸோ இது வந்து 2மே நாகப்பாம்பு அண்ட் பிணம். அது 2மே அனாலஜி. உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க. அனாலஜினா ஒப்புமை. கல்வியில் முன்னேற்றம் காண்பதை மட்டும் குறிக்கோளாக கொண்டுள்ள கடவுளற்ற நாகரிகம் பொதுமக்கள் பொருள் சார்ந்த முன்னேற்றங்களை சிறிது குறைவாக பெற்றிருக்கும் நாகரிகத்தை விட மேலும் அபாயகரமானது. பகவத்கீதையின் பாஷையில் அதாவது 7:15 படிச்சோமே, புலன் திருப்தியில் முழுவதுமாக ஈடுபட்டிருப்பவர்கள் மூடர்கள், அதாவது கழுதை மூடத்தனத்தின் சின்னம். பயனற்ற புலன் இன்பத்தில் நாட்டம் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் அவித்யை எனும் அறியாமையை கொண்டாடுபவர்கள் என்பது ஈசோபனிஷத்தின் கருத்து. ஓகே. இது வந்து 7.15 17 தப்பு. ஓகே. இப்போ படிச்சிருக்கோம் இல்லையா? அதே சொன்ன பாயிண்ட். அதே அனாலஜி 1. கோப்ரா வித் ஜுவல்ட் ஹூட். ஒப்புமை ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட நாகம். கல்வி அபிவிருத்தி என்ற பெயரில் இப்படிப்பட்ட நாகரிகத்துக்கு துணை செய்பவர்கள் வெறும் புலன் இன்பங்களில் திளைத்திருப்பவர்களை விட உண்மையில் அதிக கேடு விளைவிப்பவர்கள். கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் கல்வியை பரப்புவது என்பது நாகத்தின் தலையில் ஆபரணத்தை வைத்து அலங்கரிப்பது போலாகும். விலையுறந்த ஆபரணத்தால் அலங்கரிக்கப்பட்ட நாகம் அவ்வாறு அலங்கரிக்கப்படாத நாகத்தை விட அதிக அபாயகரமானது அப்படின்னு சொல்றது. ஓகே. இது அது இன்னொரு இது என்ன பண்றோம்? 2வது அனாலஜி டெக்கரேட்டிங் த டெட் பாடி. பிடத்திற்கு செய்யும் அலங்காரம். கடவுள் நம்பிக்கையற்றவர்களின் கல்வியை பிடத்திற்கு செய்யும் அலங்காரத்திற்கு ஒப்பாக ஹரிபக்தி சுபோதயா என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறவர்களுக்கு இதுதான் எக்ஸாம்பிளா காமிச்சிருக்கார். இந்தியாவிலும் மற்ற நாடுகளிலும் மரணமடைந்தவர்களின் உறவினர்கள் துக்கத்தை ஓரளவு குறைப்பதற்காக பிடத்தை நன்றாக அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்து செல்வது வழக்கத்தில் உள்ளது. அதே கருத்திலே நவீன நாகரிகம் என்பது ஜட வாழ்வின் நிரந்தரமான துயர நிலையை மூடி மறைக்கும் நகாசு வேலைப்பாடாகும். ஓகே. இது 2மே ஞாபகம் வச்சுக்கோம். இந்த 2 எக்ஸாம்பிளும் இதுக்கு அதாவது கடவுள் நம்பிக்கையற்றவர்களின் கல்வி அதை பத்தி சொல்லியிருக்கு. யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சியம் பிரபத்தந்திய விசித வேதவாதரக
வேதபாதனத்தக பார்த்த நாரிய தஸ்தீதி வாதினக. சிறிய அறிவு உடைய மனிதர்கள் சொர்க்க உலோகங்களுக்கு உயர்வு பெறுவதற்கும் நல்ல பிறப்பு சக்தி போன்றவற்றுக்கும் பல்வேறு பலன் தரும் செயல்களை பரிந்துரைக்கும் வேதங்களின் மலர்ச்சியான வார்த்தைகளின் மிகவும் பற்று கொண்டுள்ளனர். புலன் இன்பத்தை செழிப்பான வாழ்க்கையிலும் விரும்புவதால் இதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். சுருக்கமாக இந்த ஸ்லோகம் வேதங்களின் வெறும் சடங்கு சார்ந்த விளக்கங்கள் மற்றும் அதன் மூலம் சொர்க்கத்தை அடைய முயற்சிப்பது வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை மறைத்து விடுகிறது என்று கூறுகிறது. இந்த மனப்பான்மை ஆசைகள் மற்றும் பொருள் சார்ந்த பற்றுதல்களை வளர்த்து ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாகிறது. ஓகே, ஆசைகள் இருக்கதான் போனோம். என்னென்ன இருக்கக்கூடாதது என்ன? லஸ்ட், கிரீட், ஆங்கர். என்னென்ன லஸ்ட்னா என்ன? காமம், குரோதம், லஸ்ட், கிரீட், காமம், பேராசை அண்டு ஆங்கர், கோபம். இது 3 இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம். இது 3 தான் அந்த கௌரவர்கள் இருந்ததுக்கெல்லாம் பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்ததுக்கு அது இவாழ்கிட்ட கௌரவர்கள்ட்ட இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருந்ததுனால தான் அவா தோத்து போறதுக்கு காரணமா போச்சு இல்லையா? எதை எடுத்தாலும் ஒவ்வொன்றுத்துலயும் நம்ம உட்காந்து பகவத்கீதையில நல்ல டீட்டெயிலா படிச்சிருக்கோம். இதெல்லாம் தான் ரீசன். லஸ்ட், கிரீட், ஆங்கர் இருக்கக்கூடாது. இந்த மனப்பான்மை ஆசைகள் மற்றும் பொருள் சார்ந்த பற்றுதல்களை வளர்த்து ஆன்மீக வளர்த்தெல்லாம் இருந்ததுனாக்க எப்போதுமே எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கணும். சாப்பாடுல இருந்தே நம்ம சாப்பாடு நல்லா இருக்குன்னா ஒரு சாப்பாடு பிடிச்சிருக்கோம், நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப ஐயோ ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், அதையே சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது ஒரு கிரேடு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி காமத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான் இருக்கணும். அந்த லிமிட்டோட இருந்தோம்னா எல்லாமே நல்லா இருக்கும். இதெல்லாம் பண்றதுனால என்ன ஆகுது? ஆன்மீக வளர்ச்சிக்கு இதெல்லாம் தடையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. 2 வகையான கடவுளின் ஞானம் என கூறி மக்களை திசை மாற்றும் குருமார்கள், தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட சாதாரண கல்வியாளர்கள், வேதபாத ரத அதாவது ஆரிய சமாஜ குழு அதுவும் சொல்லியிருக்கான். அந்த மாதிரி அது அவ என்ன சொல்வா, அதுல அவள்லாம் சாமிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லையாமே. அது ஏதோ 7 இடத்துல படிச்சது, அது ஒரு பாயிண்ட் இருக்கு. இந்த மக்கள் வேதங்களை பௌதீக ரீதியாக படிப்பதிலும் அவற்றை எவ்வாறு விளக்குவதிலும் சொர்க்கலோகங்களுக்கு சென்று எப்படி அதை பற்றி ஈடுபடுவார்கள். மேலும் அதன் அடிப்படையில் உலகளாவிய நிறுவனத்தை, அதாவது தங்கள் சொந்த பரம்பரையை நிறுவி அவர்களில் ஒருவரை ஜகத்குரு என்று பிரகடனப்படுத்தி மகிமைப்படுத்துவார்கள். அவளுக்கெல்லாம் விக்கிரக வழிபாடு கிடையாதான். அந்த மக்கள் மிகவும் ஆபத்தானவர்கள், தவறாக வழி நடத்துபவர்கள் என்று பிரபுபாதர் கூறுகிறார். அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நம்மளோட தனியாக ஃபாலோ பண்ணும். பகவத்கீதையின் படி 2.482 அண்ட் 7.15 தவறான பௌதீக கல்வியாளர்கள் வேதபாதரத என்று மாயையா பகுருதஸ் ஞான என்றும் அறியப்படுகிறார்கள். அப்படின்னா என்ன? அவர்கள் மனிதர்களில் மிகவும் தாழ்ந்தவர்களாகவும் நாத்திக அசுரர்களாகவும் இருக்கலாம். வேதபாத ரத அப்படின்னாக்க தம்மை வேத சாஸ்திரங்களில் அதிமேதாவிகளாக பாவித்துக் கொள்கிறார்கள். வேதவாத ரதன்னா என்ன? வேத சாஸ்திரங்களில் நாங்கள் தான் பெரிய மேதாவின்னு நினச்சிக்கிறாளாம். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக வேதங்களின் நோக்கத்தில் இந்தியவர்கள் முற்றிலும் வழி தவறியுள்ளனர். வேதங்களின் நோக்கம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை அறிவதே என்று பகவத்கீதை 15.15 ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு. ஆயினும் இந்த வேதவாத ரத மனிதர்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் துளியும் ஆர்வம் செலுத்துவதில்லை. அதற்கு மாறாக அவர்கள் சொர்க்கத்தை அடைவதல் முதலிய கர்ம பலன்களை அதில் கவரப்பட்டிருக்கிறார். ஆன்மீகத்தில் வளம் முன்னேறதை விட எப்போ சொர்க்கத்துக்கு போகலாம், என்ன பண்ணலாம், இங்கே இருக்கிற மெட்டீரியல் வேர்ல்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்கணும், அந்த மாதிரி இதில் தான் அவள் போயிட்டு இருக்கான். சொர்க்கத்தில் அடைதல் முதலிய கர்ம பலன்களால் கவரப்பட்டுள்ளனர். ஓகே, வித்யா என்றால் வேதம் என்று பொருள். அறிவின் தோற்றுவாய் வேதம். வித்யாரத என்றால் வேதத்தை அத்தியனம் செய்பவன் என்ற பொருள். ஆனால் வித்யாரதர்கள் ஆச்சாரியர்களுக்கு கீழ்ப்படியாத காரணத்தால் வேதங்களின் உண்மை நோக்கத்தை அறிய மாட்டாதவர்கள் என கண்டனம் செய்யப்படுகிறார்கள். இந்த வேதவாத ரதர்கள் வேதத்தின் ஒவ்வொரு சொல்லுக்கும் தம் சொந்த நோக்கத்திற்கு தகுந்தவாறு அர்த்தம் கண்டு பழக்கப்பட்டவர்கள். அவர்கள் தங்களது வேத இலக்கியத்தில் மிகவும் கற்றறிந்தவர்களாக காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் வேதங்களின் நோக்கத்திலிருந்து முற்றிலும் திசை திருப்பப்படுகிறார்கள். இந்த ஸ்லைடை நல்லா மனசுல பதிவு வச்சுக்குவோம், புரிஞ்சுக்கணும். வித்யானா என்ன, வித்யானா என்ன சொல்லும். வித்யாங்கிறவெல்லாம் என்ன பண்றா,
அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குதுல்ல. மாயை அடுத்தது மாயையா பகுருத ஞான ஞான வகையை சேர்ந்தவர்கள் தம்மை தாமே கடவுள் என கூறிக்கொள்கிறார்கள். அதுதான் மாயாவாதிகள். தாம் மடமையை அறியாத இந்த மனிதர்கள் கடவுளை எப்படி மாயையால் சிறைப்படுத்த முடியும் என எண்ணி பார்க்க மாட்டார்கள். இவர்கள் கடவுள் எல்லாம் வல்லவர் என்று சொல்கிறார்கள். ஆனால் கடவுள் எல்லாம் வல்லவரானால் அவரை மாயை வெல்வது சாத்தியமில்லை என்பதை பற்றி ஆலோசிப்பது இல்லை. ஓகேயா? சின்ன இந்த பாயிண்ட் தான் நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட் தான். அதை கொஞ்சம் டீட்டெயிலில் விவரமாக சொல்லி கொடுத்துருக்காரு. அப்புறம் பகவத்கீதையில் 2.69 யா நிஷா சிவபூதானாம் தஸ்யாம் ஜாக்கிரதி சம்யமி யஸ்யாம் ஜாக்கிரதி பூதானி சா நிஷா பஷ்யதோ முனே. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாட்டு உள்ளவனுக்கு வீழ்த்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எது வீழ்த்தி எழும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்ட முனிவனுக்கு இறைவாகிறது. என்ன புரியுது இந்த ஸ்லோகத்தை? யாருக்கா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? எனக்கு எல்லாரும் இப்போ ராத்திரி படுத்துட்டு தூங்கணும். எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாட்டு உள்ளவனுக்கு என்ன ஆகும்? எல்லாரும் தூங்குறோம். காத்தால 4 மணிக்கெல்லாம் எழுந்துக்க முடியுமா நம்மளெல்லாம்? யாரால எழுந்துக்க முடியும்? சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு. நம்ம கண்ட்ரோல்டாக இருந்தது ஆன்மீகத்தில் எவன் முன்னேறணும் அது வச்சுருக்கானோ அவனால தான் காத்தால எழுந்துக்க முடியும். மற்றவாளுக்கெல்லாம் அது இரவாகவே தான் இருந்துருக்கு. அவனுக்கு இந்த சுய கட்டுப்பாட்டு உள்ளவனுக்கு வீழ்த்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எல்லாரும் எப்போ முழிச்சுக்கிறாள்? எல்லாரும் முழிச்சுக்கிற நேரங்கிறது எப்போ? எல்லாரும் முழிச்சுக்கிறது இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட் மாதாஜி. ஆமா, அது எல்லா உயிர்களும் முழிக்கிற நேரங்கிறது 6 மணி 7 மணிக்கு மேலே தான் எல்லாருமே அப்பதான் முழிக்கிற நேரம். அந்த மாதிரி முழிச்சானா ஆய்வறிவு கொண்டு முனிவனுக்கு அது என்ன ஆகுது? இரவாகிறது. ஓகே. இந்த 2.69 இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இதெல்லாம் கம்பேரிசனுக்கு நமக்கு வேர்ல்டு இருக்கும். ஓகே. இதே விட வளர்ச்சியடைந்த பக்தர்கள் தங்கள் முழு அறிவினால் பகவானின் உன்னத திருவிளையாடல்களை புரிந்து கொள்கின்றனர். அப்போதுதான் ஒருவனால் உன்னதமான ஆனந்தத்தினை அனுபவிக்க முடியும். இது தொடர்பாக ஸ்ரீல விஸ்வநாத கவனிச்சுக்கோங்க, இந்த பேரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் கூறியிருக்கும் சான்றானது, ஒருவன் ஒரு ஊருக்கு பயணம் செய்யும் போது அவன் அவ்வூரை அந்த ஒருத்தன் ஒரு ஊருக்கு போகிறான். அந்த விஸ்வநாத சக்கரவர்த்தி என்ன சொல்கிறார்? ஒருத்தன் ஒரு ஊருக்கு போகிறான். போன உடனே அந்த ஊரை பற்றி நம்ம எப்படி ஒரு நகரத்தை தொலைவில் இருந்து பார்க்கிறோமோ அது போல் பார்க்கிறான். தூரத்துலேருந்து இந்த ஊர் இப்படி இருக்குமா, இந்த ஊரில் இங்கே இது இருக்குமா, இந்த ரிவர் இருக்குமா, வீடு நல்லா இருக்குமா, பங்களாவா இருக்குமா, அங்கே வீட்டில் யாரெல்லாம் இருப்பா, அந்த மாதிரி இமேஜின் பண்ணிகிட்டே தான் போகிறான். அவன் ஊருக்குள் நுழைந்தவுடன் பல்வேறு வீதிகள், கோபுரங்கள், கோயிலெலாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்குறான். முதலில் தென்படுகின்றன. அவன் ஊருக்குள் நுழைந்தவுடன் ஏரிகள் என்று மற்றும் சந்தை, கடைகள், பொருள்களை வாங்குகின்ற மக்கள் எல்லாரையும் போய் பார்க்கலாம். மற்றும் திரைப்பட அரங்குகள், தியேட்டர்ஸ்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆட்டப்பாட்டத்திலையும் மகிழ்ச்சியுடன் கூடிய மக்களின் ஆரவாரத்திலையும் பார்க்கிறான். ஒருவன் ஒரு ஊருக்கு சென்று அவ்வூரில் உள்ள செயல்களை தானே நேரில் பார்க்கும்போது மகிழ்ச்சி அடைகிறான். இதெல்லாம் இமேஜின் பண்ணுறதை விட நம்ம நேராக அந்த இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல போய் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாரும் இப்போ சவுத் இந்தியா டூர் போகிறான், யாத்திரா போகிறான். ஸ்ரீரங்கம் போயிருக்கிறவாளுக்கு ஓகே, போகாதவள்லாம் ஸ்ரீரங்கம் போய் பார்க்க வேண்டியது தான் கண்டிப்பாக. அது இங்கே இருந்தபடி ஐயோ இப்படி சொல்கிறாளே, அவளை இது சொல்கிறாளே, எல்லாம் நம்ம இமேஜின் பண்ணின்னு வச்சுன்னு இருக்கோம். நேராக போய் பார்த்தா தான் அதனோட இது பார்த்துட்டு அதனுடைய இல்லை ஃபுல்லும் மகிழ்ச்சி அடைய முடியும். ஓகே. அது விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் சொல்லியிருக்கார். ஆன்மீக வாழ்க்கைன்னா என்ன? அந்த ஆன்மீக வாழ்க்கைன்னு ஒரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்தில் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அடக்கமுள்ள சாது உண்மையான அறிவின் மூலம் கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், ஒரு பசு, ஒரு யானை, ஒரு நாய் மற்றும் இதெல்லாம் எந்த ஸ்லோகத்தில் வருதுன்னு யாராவது சொல்லுங்க. ஒரு நாய் மற்றும் நாயை உண்பவன் ஆகியோர் சமமான பார்வையுடன் பார்க்கிறான். எந்த ஸ்லோகத்தில் படிச்சிருக்கோம்? பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? அதுதான் அதே இது. அவரே கற்றறிந்த மனிதர், பட்டம் பெற்றவர் அல்ல. பட்டம் பெற்றவரிடம் துவாமோ நல்ல நல்ல குணாதிசயமோ இல்லை. கிருஷ்ணர் அவரை
மாய பிகிருத ஞானா என்று கூறுகிறார். அவனது அறிவு மாயையால் திருடப்பட்டது. அவர் பல விஷயங்களை கற்றுக்கொண்டாலும் மாயா தனது அறிவை பறித்து விட்டது. அவன் மோசமானவன், அவன் ஒரு மிருகம். இது வேத நாகரிகத்தின் கண்ணோட்டம். ஓகே, அடக்கமுள்ள உண்மையான அறிவில் இதுங்கிறவா எல்லாரையும் சமமா பார்க்கிறார். ஏன் சமமா பார்க்கிறார்? அவருக்கு எல்லாருடைய இதயத்திலும் ஆத்மாவோட கூட சேர்ந்து யார் இருக்கா? பரமாத்மாவும் இருக்காருங்கிறது. அதே இது இப்போ இங்கே நிஜமாவே பட்டம் பெற்று இங்கே இருக்கிறதில்ல, இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் அவளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது மாயா அறிவை பறித்து விட்டது. அவர்களுடைய நிஜமான அறிவே மாயையை பறித்து விட்டது. அவர்கள் மிருகத்துக்கு சமமானவர்கள். இது வேத நாகரிகத்தின் கண்ணோட்டம். ஓகே, அப்படின்னு அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ இது படிக்கலாம். யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? முதல்ல அந்தம் அந்தம் படிக்காத யாராவது படிக்கணும்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி படிக்கட்டுமா? மாதாஜி படிங்கப்பா. அந்தம் தமக பிரவிசந்தி ஏ வித்யா உபாசதே ததோ பூய இவ தேதாமோ யவு வித்யாயாம் ரதாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது பொருள் உரை படிக்கிறேன்? தங்கமணி மாதாஜி அன்னைக்கு இந்திராணி மாதாஜி படிக்கும். தங்கமணி மாதாஜி வரலையே அன்னைக்கு? இருக்காங்களா? ஓகே ஓகே ஓகே. எஸ் படிங்க. படிக்க சொல்லுங்க மாதாஜி. இல்ல பொருள் படிங்க மாதாஜி. பொருளுரை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி நீங்க படிங்க. நீங்க படிங்க, அப்புறம் விளக்க வரை படிப்போம். சரி சரி சரி. பொருளுரை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறியாமை சார்ந்த செயல்களின் பார்ப்பட்ட கலாச்சாரத்தை மேற்கொள்பவர்கள் அறியாமை என்னும் இருள்மிக்க உலகிற்குள் பிரவேசிக்கிறார்கள். போலியான அறிவை சார்ந்த கலாச்சாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலையை அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ்மா தங்கமணி மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க விளக்க உரை. இந்த செய்யுள் வித்யா அவித்யா ஆகியவற்றை ஒப்பிட்டு ஆராய்கிறது. அவித்யா அதாவது அறியாமை சந்தேகத்திற்கு இடமின்றி அபாயகரமானதே. ஆனால் வித்யா அதாவது அறிவு தவறாக புரிந்து கொள்ளப்படும் போது அல்லது தவறான வழியில் செல்லும் போது மேலும் அபாயகரமானதாகிறது. ஈஷோபனிஷத்தின் இம்மந்திரம் முன்னெப்போதையும் விட இக்காலத்திற்கு மிகவும் பொருத்தமானது. இன்றைய நாகரிகத்தின் பொதுமக்களுக்கு கல்வி அளிப்பதில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்றாலும் மக்கள் முன்னெப்போதையும் விட மகிழ்ச்சியுற்றிருக்கிறார்கள். வாழ்வின் மிக முக்கியமான மகிழ்ச்சியற்று இருக்கிறார்கள். வாழ்வின் மிக முக்கியமான பகுதியான ஆன்மீக அம்சத்தை தவிர்த்து பொருள் சார்ந்த முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருப்பதுவே இதற்கு காரணம். வித்யாவை பொறுத்தவரை உன்னதமான பிரபுவான இறைவனே எல்லாவற்றிற்கும் உடைமையாளர் என்பதும் இந்த உண்மையை மறப்பது அறியாமை என்பதும் முதல் மந்திரத்தில் மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. வாழ்வின் இவ்வுண்மையை மறக்க மறக்க மனிதன் மேலும் மேலும் இருளில் மூழ்கி போகிறான். இதனால் கல்வியில் முன்னேற்றம் காண்பதை மட்டும் குறிக்கோளாக கொண்டுள்ள கடவுளற்ற நாகரீகம் பொதுமக்கள் பொருள் சார்ந்த முன்னேற்றங்களை சிறிது குறைவாக பெற்றிருக்கும் நாகரீகத்தை விட மேலும் அபாயகரமானவை. கர்மிகள், ஞானிகள், யோகிகள் ஆகிய பல வகையான மனிதர்களில் கர்மிகள் புலன்களை திருப்திப்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைய நாகரீகத்தில் தொழில், வளம், பொருளாதார முன்னேற்றம், பொது நலம், அரசியல், தீவிரம் போன்ற பெயர்களில் 99.9% மக்கள் புலன் இச்சைகளின் திருப்திக்கான காரியங்களிலேயே கவனமாயிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கைகள் எல்லாம் ஏறக்குறைய புலன் திருப்தியின் அடிப்படையிலானவை. முதல் மந்திரத்தின் விவரிக்கப்பட்டுள்ள இறை உணவிற்கு இதில் இடமில்லை. பகவத்கீதையின் பாஷையில் பகவத்கீதை 7.15 புலன் திருப்தியில் முழுவதுமாக ஈடுபட்டிருப்பவர்கள் மூடர்கள், அதாவது கழுதை மூடத்தனத்தின் சின்னம். பயனற்ற புலன் இன்பத்தில் நாட்டம் கொண்டிருப்பவர்கள் அவித்யை என்னும் அறியாமையை கொண்டாடுபவர்கள் என்பது ஈஷோபனிஷத்தின் கருத்து.
கல்வி, அபிவிருத்தி என்ற பெயரில் இப்படிப்பட்ட நாகரிகத்திற்கு துணை செய்பவர்கள் வெறும் புலனின்பங்களில் திளைத்திருப்பவர்களை விட உண்மையில் அதிக கேடு விளைவிப்பவர்கள். கடவுள் நம்பிக்கையற்றவர்கள். கல்வியை பரப்புவதென்பது நாகத்தின் தலையில் ஆபரணத்தை வைத்து அலங்கரிப்பது போலாகும். விலை உயர்ந்த ஆபரணத்தால் அலங்கரிக்கப்பட்ட நாகம் அவ்வாறு அலங்கரிக்கப்படாத நாகத்தை விட அதிக அபாயகரமானது. கடவுள் நம்பிக்கையற்றவர்களின் கல்வியை பிணத்திற்கு செய்யும் அலங்காரத்திற்கு ஒப்பாக ஹரிபக்தி சுபோதயா என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவிலும் மற்றும் பல நாடுகளிலும் மரணமடைந்தவர்களின் உறவினர்கள் துக்கத்தை ஓரளவு குறைப்பதற்காக பிணத்தை நன்றாக அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வது வழக்கத்தில் உள்ளது. அதே கருத்தில் நவீன நாகரீகம் என்பது ஜட வாழ்வின் நிரந்தரமான துயர நிலையை மூடி மறைக்கும் நகாசு வேலைப்பாடாகும். இந்த நடவடிக்கைகள் புலனின்பம் துய்ப்பதற்காக ஏற்பட்டவை. ஆனால் புலன்களுக்கு மேலாக மனமும், மனதிற்கு மேலாக புத்தியும், புத்திக்கு மேலாக ஆத்மாவும் உள்ளன. எனவே உண்மையான கல்வியில் லட்சியம் ஆத்ம ஞானம் பெறுவதாக, ஆத்மாவின் ஆன்மீக தன்மைகளை அறிந்து உணர்வதற்கு உதவுவதாக அமைய வேண்டும். இத்தகைய லட்சியத்திற்கு இட்டு செல்லாத எந்த கல்வியையும் அவித்யா அல்லது அறியாமை என்றுதான் கருத வேண்டும். அறியாமையின் பாற்பட்ட எந்த கலாச்சாரமும் அறியாமை என்னும் இருள் சூழ்ந்த கீழான திசைக்கே நம்மை இழுத்து செல்லும். வேதங்களின்படி இம்மண்ணுலகில் தவறான கல்வியை பரப்புபவர்கள் 1 வேதவாத ரதர்கள், 2 மாயையா பகருத்த ஞானிகள், 3வது ஆசுர ஆசிரிதர்கள், நராதமர்கள் என்ற பிரிவுகளின் வேதவாத ரதர்கள் எனப்படுபவர்கள். வேத இலக்கியங்களை கற்று தேர்ந்தவர்கள் என தம்மை கூறிக்கொள்பவர்கள். ஆனால் அவர்கள் வேதங்களின் உண்மையான நெறியிலிருந்து தடம் புரண்டவர்கள். வேதங்களின் லட்சியம் முழு முதற் பொருளான இறைவனை அறிவது என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. பகவத்கீதை 15, 18, 20. ஆனால் இந்த வேதவாத ரதர்கள் இறை பொருளில் எல்லளவும் சிரத்தை கொண்டவர்கள் அல்லர். அவர்கள் சொர்க்கத்தை அடைவது போன்ற பலன்களால் மட்டுமே கவரப்பட்டவர்கள். 1வது மந்திரத்தில் கூறப்பட்டுள்ளபடி புருஷோத்தமரான கடவுள் எல்லாவற்றின் உடைமையாளர் என்பதை உணர்ந்து நம் வாழ்க்கை தேவைகளுக்கெல்லாம் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கும் நலன்களில் அளவோடு நாம் திருப்தி அடைய வேண்டும். வேதங்களின் நோக்கம் எல்லாம் மறதியுள்ள மனித உள்ளத்தில் இறை உணர்வை தூண்டுவதே. மூட மனிதர்கள் இதை அறியும் பொருட்டு உலகின் பல்வேறான மத நூல்களில் வெவ்வேறு முறைகளில் விளக்கங்கள் தரப்பட்டுள்ளன. இப்படியான மனிதனை மீண்டும் இறைவனிடம் கொண்டு சேர்ப்பதே எல்லா மதங்களின் நோக்கம். ஆனால் வேதவாத ரதர்கள் வேதங்களின் கருத்துக்களை சரிவர அறியாமல் புலன் திருப்திக்காக சொர்க்கத்தை அடைவது நோக்கம் என்று உறுதியாக எண்ணுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் வேத இலக்கியங்களுக்கு தவறான அர்த்தங்களை கற்பித்து மற்றவர்களையும் தவறான வழியில் இட்டு செல்கிறார்கள். இவ்வேளையில் சாதாரணமானவர்களுக்கு வேத கருத்துக்களை விளக்குவதற்காக ஏற்பட்ட புராணங்களை கூட கண்டனம் செய்கிறார்கள். வேதவாத ரதர்கள் மகான்களான ஆச்சாரியர்களின் அதிகாரத்தையும் புறக்கணித்துவிட்டு தமக்கு தோன்றும் முறையில் வேதங்களுக்கு விளக்கம் தருகிறார்கள். தங்களுள் கொள்கையற்ற ஒருவனை தேர்ந்தெடுத்து அவனை வேத ஞானத்தில் தலை சிறந்த அறிஞன் என்று பிரகடனம் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை இந்த மந்திரம் மிக பொருத்தமாக வித்யாரத எனும் சமஸ்கிருத சொல்லால் கண்டிக்கிறது. வித்யா என்றால் வேதம் என்று பொருள். அறிவின் தோற்றுவாய் வேதம். வித்யாரத என்றால் வேதத்தை அத்தியனம் செய்பவன் என்று பொருள். ஆனால் வித்யாரதர்கள் ஆச்சாரியர்களுக்கு கீழ்ப்படியாத காரணத்தால் வேதங்களின் உண்மை நோக்கத்தை அறிய மாட்டாதவர்கள் என கண்டனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த வேதவாதரதர்கள் வேதத்தின் ஒவ்வொரு சொல்லுக்கும் தம் சொந்த நோக்கத்திற்கு தகுந்தவாறு அர்த்தம் கண்டு பழக்கப்பட்டவர்கள். வேத இலக்கியங்கள் சாதாரணமான புத்தகங்களின் தொகுப்புகள் அல்ல. தகுந்த சிஷ்ய பரம்பரையில் தோன்றியவர்கள் தவிர பிறரின் மூலம் அவை அறியப்பட மாட்டா என்பதை அவர்கள் அறியார். வேதங்களின் உன்னதமான செய்தியை அறிவதற்கு அதிகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுக வேண்டும். கட்டோபனிஷத் இவ்வாறு வழிகாட்டுகிறது. ஆனால் இந்த வேதவாத நபர்களுக்கென ஏற்பட்டுள்ள ஆச்சாரியர்கள் உண்மையான சிஷ்ய பரம்பரையை சேராதவர்கள். இவர்கள் வேத இலக்கியங்களை தப்பர்த்தம் செய்து அறியாமை என்னும் இருளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். வேதங்களை முற்றிலும் அறியாதவர்களை விட இவர்களே அறியாமையில் மிக ஆழமாக மூழ்கி போகிறார்கள். மாயையா பிரசத்த ஞான வகையைச் சேர்ந்தவர்கள் தம்மை தாமே கடவுள் என கூறிக்கொள்கிறார்கள். தாமே கடவுள் என எண்ணிக்கொண்டு அவர்கள் வேறெந்த கடவுளையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிறார்கள். செல்வந்தனான ஒரு சாதாரண மனிதனை வணங்க அவர்கள் சம்மதிப்பார்கள். ஆனால் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளை வணங்கார். தம் மடமையை அறியாத இம்மனிதர்கள் கடவுளை எப்படி மாயையால் சிறைப்படுத்த முடியும் என்று எண்ணி பார்க்க மாட்டார்கள். மாயையின் சிறையில் கடவுள் எப்போதாவது அகப்படுவாரேயானால் மாயை கடவுளை விட வலிமை மிக்கது என்றாகும். இவர்கள் கடவுள் எல்லாம் வல்லவர் ஆனால் அவரை மாயை வெல்வது சாத்தியம் இல்லை என்பதை பற்றி ஆலோசிப்பதில்லை. தாமே கடவுளாக்கி கொண்ட இம்மனிதர்கள் கேள்விகளுக்கு தெளிவான விடை கூற தெரியாதவர்கள். தாம் கடவுளாகி விட்டதாக எண்ணி திருப்திப்பட்டுக் கொள்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. இது வந்து கடைசியில கடவுள் ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா அவளை எல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கையில கம்மண்டலம் வச்சு நம்ம பகவத்கீதை படிக்கும்போது படிச்சிருக்கோம் இல்லையா, ஒரு போட்டோ போட்டுப்போம், ஒரு சுவாமியார் இருப்பா, ஒரு கையில கம்மண்டலம் ஒரு கையில போனை வச்சுன்னு பேசிட்டு இருப்பார், பார்த்துருக்கோமா? அதை பேசிட்டு வச்சு அவருக்கு கடைசியில் அவர் வந்து சன்னியாசின்னு சொல்லிக்கிறார். ஆனால் ஃபோனில் தான் அவர் 99% அவர் இருக்கார். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குது. இந்த மாதிரி அவளையெல்லாம் போயிட்டு நான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அந்த மாதிரி அவர் சொன்னானாக்க நீங்கள் வந்து கிருஷ்ணரோட இதெல்லாம் கேட்கலாம். இந்த மாதிரி கிருஷ்ணர் தூக்கிற மாதிரி உங்களால் தூக்க முடியுமா, சுண்டியூர்லால் தூக்கி ஒரு வாரம் வச்சுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு 4 இது கேட்டேன்னாக்கா அவளால் ஒன்றுமே போட. அதெல்லாம் போலீஸ் சாமியார்கள்லேருந்து அதே மாதிரியே இருக்கும். போலீஸ் சாமியார்கள் போலி கடவுள்னு சொல்லிக்கிறதுக்கும் அவளுக்கு அருகதை கிடையாது. அந்த மாதிரி இருந்துருக்கா நிறைய பேர். ஓகே, இப்போ வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். படித்த மனிதர்கள் என்று அழைக்கப்படுபவர்களை விவரிக்க மந்திரம் 9 பயன்படுத்தப்படும் ஒப்புமைகளை விளக்குக. என்ன பண்ணலாம்? படித்த மனிதர்கள்னு சொல்றவாழ அதுக்கு என்னென்ன ஒப்புமை படித்தோம்? 2 ஒப்புமை படிச்சிருக்கோம் இல்லையா? ரத்தனம் வந்து நாகப்பாம்பு தலையில இருக்க போல. ஓகே, ஒண்ணு. சொந்தக்காரங்களை கொஞ்சம் மகிழ்ச்சியுடைய பிணங்களை அலங்கரிக்கிறது. ஸோ அது 2த்தையும் எழுதணும். அதுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா, கல்வி அபிவிருத்தி என்ற பெயரில் நாகரிகத்துக்கு துணை செய்பவர்கள் பெரும் புலன் இன்பங்களில் தெளித்திருப்பவர்களை விட உண்மையில் அதிக கேடு விளைவிப்பவர்கள் ஆவார்கள். சாரி. கடவுள் நம்பிக்கை இருந்தவர்கள் கல்வியை பரப்புவது என்பது நாகத்தின் தலையில் ஆபரணத்தை வைத்து அலங்கரிப்பது போலாகும். விலையுயர்ந்த ஆபரணத்தால் அலங்கரிக்கப்பட்ட நாகம் அவ்வாறு அலங்கரிக்கப்படாத நாகத்தை விட அதிக அபாயகரமானது. நம்ம படிச்சதுதான் 2 வாட்டி படிச்சாச்சு. இந்த ஆன்சர் நீங்களாவே எழுத முடியும். ஓகே, இதே மாதிரி எழுதணும்ல, அந்த பாயிண்ட் புரிஞ்சுன்னு நீங்களே எழுதுங்க விஷயத்தை. கடவுள் ரெண்டாவது ஒப்புமை என்ன சொல்லலாம்? இது ஃபர்ஸ்ட் அனாலஜி. செகண்ட் அனாலஜி, நம்பிக்கையற்றவர்களின் கல்வியை பிணத்திற்கு செய்யும் அலங்காரத்திற்கு ஒப்பாக ஹரிபக்தி சுபோதயா அப்படின்னு உள்ள சொல்லியிருக்கு. எல்லாரும் என்ன மரண உறவினர்களின் துக்கத்தை ஓரளவு குறைக்கணுங்கிறதுக்காக பிணத்தை அலங்காரம் பண்ணி ஊர்வலமாக அழைத்து செல்கிறார்கள். அதே கருத்தில் நவீன நாகரிகம் என்பது ஜட வாழ்வில் நிரந்தரமான துயர நிலையை மூடி மறைக்கும் நகாசு வேலைப்பாடாகும் அப்படின்னு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகே, 2வது கொஸ்டின், why is godless civilization dangerous? கடவுள் இல்லாத நாகரிகம் ஏன் ஆபத்தானது? என்னதுனால ஆபத்துன்னு சொல்றோம்? நல்லுணர்ச்சி தவிர்க்கும் ஆற்றல் அன்றாடிக்குள் அழிந்து பொறாமை, கோபம் மற்றும் காமம், லஸ்ட், கிரீட், ஆங்கர் சொன்னேன் இல்லையா? அதனால சமூகத்தில் சேதம் மற்றும் கலக்கம் ஏற்படும். ஓகே, நல்லா படித்து எல்லாம் எஜுகேஷன் லைன்லலாம் பிரமாதமாக தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் யாராவது மகிழ்ச்சியாக இருக்கேன் கலியுகத்தில் அப்படின்னு சொல்கிறாடா?
ஒரு நாளைக்கு மகிழ்ச்சியா இருக்கேன்பா, அடுத்த நாளைக்கு போயிட்டேன். எல்லாம் டெம்பரரி மகிழ்ச்சி தான். இன்னைக்கு மகிழ்ச்சி, நாளைக்கு மகிழ்ச்சி இல்லை. எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியா இல்லை, நாளைக்கு சரியா இருக்கு. இப்படியே தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். யாராவது ஒருத்தர் நல்லா கம்ப்ளீட்டா அந்த காலத்துல இருந்த மாதிரி இருக்கோமா? எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஆன்மீகத்துல நம்ம முன்னேறல இல்லை. நம்ம முதியோர்கள்லாம் பண்ணினதை நம்ம பண்றதில்லை. அதை நம்ம ஃபாலோ பண்ணினாலே பாதி இது தீர்ந்து போயிடும். குழந்தைகளுக்கெல்லாம் அதனால பெரியவாளாக இருக்கிறவெல்லாம் வீட்டில் குழந்தைகள்லாம் ஆன்மீகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அன்னன்னைக்கு விளக்கேற்றி அன்னன்னைக்கு பகவானுக்கு சாப்பாடு நைவேத்தியம்னு பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளே இந்த பெரியவா தான் சொல்லிக் கொடுக்கணும். சின்ன குழந்தைகளுக்கு தெரியாது, பிறந்த குழந்தைகளுக்கு. இப்போ ஆச்சி பற்றி கார்த்திகை நடந்துருக்கு. கார்த்திகைனாக்கா என்ன பண்ணும், அது அதுக்கு படிக்கிறேன், அது அது பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்லேயே எங்கள் பேத்திகள்லாம் படிச்சுட்டு இருக்கேன், எல்லாம் பண்ண. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இது பிரசாதம்னு பகவானுக்கு ஒன்று பண்ணணும். போய் நைவேத்தியம் இது பண்ணி பகவானுக்கு காமிச்சு விளக்கேற்றி வாசலில் கோலம் போட்டு வைக்கணும். அப்படிங்கிறது அவளுக்கு யார் சொல்லி தருவா? நம்ம தான் ஆன்மீகத்தில் வரணும்னா நம்ம தான் பெரியவாளாக இருந்துட்டு நம்ம தான் சொல்லி தரணும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம சொல்லி கொடுத்தாக்க அதுகளும் கற்றுட்டு போயிடும். இந்த காலத்து அடுத்த ஜென்ரேஷன் அவள் வெறும் படிப்பு வச்சுருந்து என்ன பண்ண முடியும்? என்ன இந்த ஆன்மீகத்தில் முன்னேற்றம் இல்லைன்னா அவளுக்கு சந்தோஷங்கிறது லைஃப்பில் கிடைக்காது அப்புறமா. அதனால இந்த ஆன்மீகத்தும் கூடவே இருக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது இதுல டவுட் இருக்கா உங்களுக்கு யாருக்காவது? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பத்ருபஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रीला प्रभुपाद की जय, श्री ईशोपनिषद की जय. हरे कृष्णा.